ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஒரு எக்ஸிபிஷன் வீடியோ பார்க்கலாம். எக்ஸிபிஷனில் ஆர்டிஃபிஷியலாக பண்ண பேர்ட்ஸு, அனிமல்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதுங்க போடுற சத்தம் நமக்கு நிஜத்தில் பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. ஷாப்பிங் பண்ணுற மாதிரி கொஞ்சம் ஸ்டால்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் ஷாப்பிங்கையும் முடிச்சுட்டு சரி ஃபுட் ஐட்டம் சாப்பிட்லான்னு ஃபுட் ஸ்டாலுக்கு வந்தால் ஃபுட்ஸ் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. எக்ஸிபிஷன்னாவே காஸ்ட்லியாக தானே இருக்கும். பானிபூரி, மசால் பூரி, அப்பளம், பஜ்ஜி, பாப்கார்ன், ஸ்வீட் கார்ன், ஐஸ்கிரீம் அப்படின்னு நிறைய ஐட்டங்கள் இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் ஐட்டங்களை மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு ரைடு போகலான்னு ஒரு ரைடு போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் சில பிக்சர்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அந்த பிக்சர்ஸ் கூட எல்லோரும் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் அதே மாதிரி கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்திருக்கோம். அந்த ஃபோட்டோஸை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் எல்லா பிக்சர்ஸும் இருந்துச்சு. எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்ட மாதிரி நாங்களும் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதோடு நான் இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.